ஹே காய்ஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு அவர் சேனல். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக ஒரு மோடு வந்திருக்கு, ரேம்பேஜ் நியூடான்னு. அந்த ரேம்பேஜ் நியூடான் கேம் பிளே தான் பார்க்க போகிறோம். அந்த மோடோட கேம் பிளே தான் பார்க்க போகிறோம். அண்ட் இன்றைக்கி டேட் 26. யாரெல்லாம் அந்த பண்டிலுமே ஃப்ரீ ரிவார்ட்ஸ்லாம் எடுத்துட்டிங்கன்னு, இருக்கிற எல்லா ஃப்ரீ ரிவார்ட்ஸும் எடுத்துட்டிங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நான் நேற்று ஒரு புது வீடியோ போட்டிருந்தேன், டாப் 5 ஃபன்னி பண்டில்ஸ் இன் ஃப்ரீ ஃபயர்னு. அதுக்கு கரெக்டாக வியூஸே போகல. ஸோ நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். இதை பார்க்குறவங்க யாராச்சும் இருந்தால் அந்த வீடியோ போய் பாட்டுவாங்க, சூப்பராக இருக்கும். ஸோ இந்த வீடியோ ஒரு கேம் பிளே வீடியோவாக தான் இருக்கும். நீங்கள் சொல்லுங்கள் மறக்காமல், இந்த மாதிரி புது புது மோடோட கேம் பிளே வேணுமா, கிளாஸ் ஸ்குவாட் ரேங்க்டு, அது மட்டும் இல்லாமல் ரேங்க்டு கேம் பிளே வேணுமான்னு சொல்லுங்கள், உங்களுக்கு நான் எடுத்து போடுறேன். ஸோ காய்ஸ், மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் நோட்டிஃபிகேஷனில் ஆளில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு டான் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ பிளேனில் போயிட்டுருக்கோம், ஃபேக்ட்ரியில் இறங்கவும் பாருங்கள், தரமான இதாக இருக்கும். சரியாக இந்த ஸ்கேட் போர்டெலாம் கிளைம் பண்ணிங்கன்னு சொல்லுங்கள். இந்த ஸ்கேட் போர்டு அப்படியே ஃபயரிங்காக சூப்பராக இருக்குது. ஃபேக்ட்ரியில் இதெல்லாம் இப்போ புதுசாக பெர்முடா ரீமாஸ்டரில் கண்ணெல்லாம் கொண்டு வந்து வச்சுருப்பானுங்க. ஃபேக்ட்ரி டாப்பில் இத்தனை பேர் இறங்கினானுங்க. எல்லோரும் ஒரு 2-3 செகண்ட் கூட இருக்காது, டக்குன்னு எல்லாம் செத்துட்டானுங்க. எங்கிட்டே நானே எத்தனை கிலோ அடிச்சிருப்பேன்னு பாருங்கள். ஹெட் ஷாட்டில் தரமாக போயிருக்கும் பாருங்கள். இப்போ அங்கே ஒருத்தன் மேலே ஓடி வருவான், அவனுக்கு ஹெட் விழுகும் பாருங்கள். இதான் விழுந்துருச்சு, ஹெட் விழுந்துருச்சு. நீ கீழே இறங்கி வந்து ஒரு 23 வாங்குவா, ஒரு கில்லு. நீ இங்கே இருக்கிறவனு ஒரு 2 பேர் வாங்குவானுங்க பாருங்கள். இங்கே இருக்கிறவன் ஒருத்தன். இது ஒரு ட்ரிக்கிங்கவா, அடித்தானா ஊக்காங்க போட்டு போய் நேராக ஹெட்டு கேம் பண்ணிக்கோங்க. இப்படி பண்ணிங்கன்னா அவங்கள அடிக்க மாட்டானுங்க. சில டைம் இந்த ஷார்ட் கன்னில் வச்சுருந்தாங்கன்னா போட்டு அழுத்தி பிடிச்சிட்றானுங்க ஊக்காங்க மேலே. இப்போ பாருங்கள், அவனுக்கு சரியான ஹெட் விடுங்க. இந்த மாதிரி ஓபி ஹெட் நீங்கள் அடிச்சிருக்கீங்களான்னு சொல்லுங்கள். இப்போ இந்த நரக வாசனைங்கிற அவன் ஒருத்த மட்டும் எல்லாத்தையும் போட்டு அடித்து முடிச்சிருவான். கடைசியில் அவன் என்னை அடிக்கிறானே இல்லை நான் போய் அவங்ககிட்ட அடி வாங்கலான்னு கரெக்டாக பார்த்துக்கோங்க. இப்போ இவ்வளோ எலைட் பாஸ்லாம் போட்டு வந்திருக்கு, கடைசியில் அவன் எங்கிட்ட அடி வாங்குறானா இல்லை அவங்ககிட்ட நான் அடி வாங்குறானான்னு பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு ஒரு ட்ரிக்கு சொல்கிறேன். இப்போ ஒரு எனிமி அடிக்க வந்தானா, ப்ளூ வால் இருந்தாலும் சரி என்ன இருந்தாலும் சரி, நீங்கள் மெயினாக யூஸ் பண்ண வேண்டியது ஹூக்காங்கு. இப்போ அடிக்க வந்தானா டக்குன்னு ஹூக்காங் போட்டு ஒரு 2 ஸ்டெப் பின்னாடி போய் அடிச்சிங்கன்னா அவனுக்கு அப்படியே ஒரு இதாக இருக்கும். அவன் ஹூக்காங் தானே போட்டிருக்கான், சும்மா அப்படியே நின்றுருக்கலான்னு நின்றுருப்பான். அந்த டைமில் நான் ஹூக்காங் இதை பண்ணிட்டு அவங்ககிட்ட புல்லட்டாக இல்லையாட்டக்குது, என் கையில் குத்துறக்கே வருவான் பாருங்க. ஒரே அடி தான் என்கிட்ட முடிஞ்சானோ. உனக்கு கீழே போய் விஎஸ்எஸ் எடுத்துகிட்டு அந்த பக்கம் போவேன். ஒரு பொண்ணு இருப்பா போட்டு பேராஃபில் வச்சு அழுத்தி அடிச்சிருவாங்க. ஸோ காய்ஸ், மறுபடியும் சொல்கிறேன், மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் நோட்டிஃபிகேஷனில் ஆளில் போட்டுக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். காய்ஸ், கொஞ்சம் பின்னாடி சவுண்டு ஏதாச்சும் வரும், அதெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ சவுண்டு வராமல் நான் பார்த்துக்கிறேன். இப்போ அதை எப்படி போக வைக்கிறதுன்ட்டு நான் பார்த்தா கொஞ்சம் வேலை வெளியே போயிருக்கேன். இப்போ கீழே இறங்குவேன், அந்த இடத்துல விஎஸ்எஸ் இருக்குமா, இங்கேருந்து ஸ்கோப் போட்டு பார்த்துட்டேன் MI2Bயில் அங்கே விஎஸ்எஸ் இருக்கிறத. விஎஸ்எஸ் எடுத்துகிட்டு கீழே போவேன். நீங்களே என்ன நடக்குதுன்னு பாருங்களே. விஎஸ்எஸ் எடுக்கலாம். விஎஸ்எஸ் எல்லாம் எடுத்துட்டேன். ARMOவில் கீழே போட்டு நேராக போவேன். அங்கே போய் கீழே பார்த்தீங்கன்னா மெடிக்கிட்டு இருக்கும். காய்ஸ், அதே மாதிரி இந்த மோடு யாரெல்லாம் விளையாண்டு பார்த்தீங்கன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி 3 பூயை அடித்தா பேன் ஸ்கின்னு யாரெல்லாம் எடுத்துட்டீங்க, இந்த மோடு கொடுத்தா வெப்பன் ராயல் வச்சர்லாம் தராங்க, எல்லாம் எடுத்துட்டிங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே மெடிக்கிட் இருக்கும், மெடிக்கிட்டே இருக்கணும் எடுத்து கீழே போனால் ஒரு க்ளோவால் இருக்கும், இங்கே எடுத்துகிட்டு எல்லாம் பண்ணிவிட்டு நேராக போவேன். ஸோ அதே மாதிரி தரமாக இருக்கும் பாருங்கள் இந்த மேட்ச்சு. நான் அடித்த ஹெட்ஷாட்லாம் நல்லா இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஓபின்னு போடுங்க. அதேமாரி காய்ஸ், நான் ஒரு கில்டு ஆரம்பிக்க போகிறேன். அதில் வந்து யாரெல்லாம் ஜாயின் பண்ணுறீங்களோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நான் அவங்களுக்கெல்லாம் கில்டு ரெக்வஸ்ட் கொடுக்குறேன்.
காய்ஸ் அதே மாதிரி நான் வந்து ஒரு டோர்னமெண்ட் இது கண்டக்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன். அதுலேயும் யாராச்சும் ஜாயின் பண்ண வந்தீங்கன்னா மறக்காமல் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ போவேன். அங்கே அப்படியே எனிமி இறங்கும்போது எனிமி இருந்த மாதிரி இது காமிச்சிச்சேன்னு போய் அங்கே அடிக்கலான்ட்டு போவேன். பாருங்கள், போய் அடித்து க்ளோவால் போட்டால் பக் ஆகி க்ளோவாலுக்கு வெளியே வந்துட்டேன் நான். பாருங்கள், அந்த பொண்ணு தான் நல்லா அடிச்சுட்டு இது யூகாங் போட்டு மறுபடியும் அடிச்சுட்டு க்ளோவால் போட்டால் என்ன பக்குன்னு தெரியல போயிடுச்சு. இந்த மாதிரி பக் உங்களுக்கு யாருக்காச்சும் ஆயிருக்கான்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டைமண்ட் பண்டில் யாராச்சும் எடுத்துருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே காய்ஸ், தேங்க்யூ, பாய்.